ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெஜ் லாசான்யா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டிசானாவோட பெண்ணை பாஸ்தா எடுத்திருக்கேன். இது 1 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த டிசானோ பாஸ்தா பார்த்திங்கன்னா 100% டியூரம் வீட்டில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எதுவும் சேர்க்காமல் பண்ணியிருக்காங்க. இந்த டிசானோ பாஸ்தாவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பாஸ்தா நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வந்து மேலே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை வந்து ஆற வச்சுக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒயிட் சாஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஃப்ரை பேனில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கோங்க. வெண்ணெய் நல்லா உருகி வந்த பிறகு அதில் 5 பல் பூண்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 1 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வந்த பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை சேர்த்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மைதா மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்து இந்த பாலை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ், கொஞ்சமாக மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து நல்லா திக்காகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கிடலாம். அடுத்ததாக இதே ஃப்ரை பேன்லேயே நம்ம வெஜிடபிள்ஸை யூஸ் பண்ணி ஒரு ரெட் சாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அதே ஃப்ரை பேன்லேயே நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இந்த வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதமாக மாறிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் கேரட்டு, 7 பீன்ஸு, 1/2 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா வதங்கின பிறகு அதில் நான் 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலந்த பிறகு இதில் நம்ம 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மிக்சடு ஹெர்ப்ஸு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நான் இதில் பாதி அளவுக்கு கேப்சிகம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மஷ்ரூம் கூட நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், ப்ரக்கோலி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் பிடிக்குமோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகமும் பன்னீரும் மட்டும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டோம்னா பன்னீர்லாம் ஓவர் குக் ஆகிடும். இந்த பன்னீரையும் கேப்சிகமையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கின பிறகு நம்ம வந்து இதில் 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இறக்கிடுங்க. இப்போது நம்ம லசான்யா பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்மளோட பேக்கிங் ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன சைஸ் ரெக்டாங்கிள் பேக்கிங் ட்ரே தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து அடியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஒயிட் சாஸ் வந்து ஊற்றிக்கலாம். இதுக்கும் மேலே நம்ம குக் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை இந்த மாதிரி ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கும் மேலே நம்மளோட வெஜிடபிள்ஸை வச்சுட்டு மேலே கொஞ்சம் ஒயிட் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக சீஸ் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி செடார் சீஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே நம்ம இன்னொரு லேயரும் ரெடி பண்ணி நம்ம வந்து அவனில் பேக் பண்ணிக்கலாம். இதை நம்ம இன்றைக்கி ஏர் ஃப்ரையரில் தான் பேக் பண்ண போகிறோம். இது வந்து அகாரோவில் எலைட் மாடல். இதோட கெப்பாசிட்டி வந்து 14.5 லிட்டர். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. ஏர் ஃப்ரையரை 180 டிகிரி செல்சியஸில் 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து இதை 180 டிகிரி செல்சியஸில் நம்ம ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான வெஜ் லசான்யா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.